ஹார்ட் பீட் சீரிஸ் தான் பார்க்க முடியல. அட்லீஸ்ட் நான் எனக்கு ஹார்ட் பீட்டாவது செக் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு ஹார்ட் பீட் செக் பண்றதுக்கு முன்னாடி ஸ்டெத்தஸ்கோப்போட பார்ட்ஸ்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இது இயர் பீஸ், இது இயர் டியூப், இது ரப்பர் டியூப், பெல்லு, இது டயஃப்ரம். ஒரு ஸ்டெத்தஸ்கோப் எப்படி போடணும்னா இயர் டியூப் வந்து ஃப்ரண்ட் சைட் ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கணும். இது பாருங்க. இப்போ ஒரு ஹார்ட் சவுண்ட்ஸ் எப்படி ஆஸ்கல்டேட் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லி தரேன். அதுக்கு முன்னாடி இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நான் ஒரு நிமோனிக் சொல்றேன். A2 மேன் ஞாபகம் வச்சுக்கோங்க. A2 மேன்ல A ஃபார் அயோட்டிக், P வந்து பல்மனரி, E வந்து ஹெர்ப்ஸ் பாயிண்ட், 2ல T வந்து ட்ரைகஸ்பிட், மேன்ல M வந்து மைட்ரல். இது அயோட்டிக், பல்மனரி, ஹெர்ப்ஸ் பாயிண்ட், ட்ரைகஸ்பிட், மைட்ரல். இதோட நோட்ஸும் அண்ட் அப்நார்மாலிட்டிஸ்லாம் ஒரு பிடிஎஃபா டைப் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு அந்த பிடிஎஃப் வேணும்னா ஹார்ட்னு கமெண்ட் பண்ணுங்க, நானே உங்களுக்கு சென்ட் பண்றேன். இன்னும் லங்ஸ் சவுண்ட்ஸ் எப்படி ஆஸ்கல்டேட் பண்ணணும்னு கத்துக்கணும்னா என்னோட பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.